ஒரே நிமிஷம் லைவ் பண்றேன். யாரெல்லாம் லைவ்ல பாக்கணும்னாலும் நீங்க ஐ திங்க் யூ கேன். ஒரு நிமிஷம் இருமா. சம்திங் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட இன்னைக்கு நீங்க பாகவதம் கிளாஸ் லைவ்ல போய் செக் பண்ணாலும் உங்களுக்கு கிடைச்சிடும். ஏன்னா இது ஸ்ரீரங்கத்துல இருந்து அப்புறம் உச்சி புள்ளியார் போயிட்டு அப்புறம் தெரியுது. பூ தெரியுது. ஆனா இது வந்து பிரம்மகமல் மாதிரி இருக்கே. இல்ல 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 வெண்டாமரை. வெள்ளை லோட்டஸ். ஓகே ஓகே. இல்ல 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 வெண்டாமரை. எனக்கு கூட வந்துச்சு லில்லி. நோ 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 இது வெண்டாமரை. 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 வெள்ளை தாமரை. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. சரஸ்வதி. ஹரே தாமரை பியூட்டிஃபுல் ஆஃபர் பண்றேன். சரிங்களா? அப்படியே இன்னொரு பாதம் வெள்ளை தாமரை. அப்படியே வந்து இருங்க குட்டி குட்டியா காட்டுங்க. தாமோதர் கிருஷ்ணா. அப்படியே இன்னொரு பாதத்துக்கு இப்படிதான் நிக்க முடியும். ஒரு செகண்ட் மூவ் ஆகுது. இருங்க இருங்க. கிருஷ்ண பலராம் தெரியுதா? பிருந்தாவன் தெரியுது. அவங்க பாதத்துக்கு ஆஃபர்டு. சோ ஒயிட் பலராமோட ஃபேவரட் கலர். புஷ்பம்ல ஒயிட் மஞ்சள் ரொம்ப ரொம்ப பிளசன்ட்டா இருக்கும் பார்க்க. கரெக்ட். ஸ்பெசிபிக்கலி ஒயிட் வந்து பலராம் கோயில்ல கூட காட்டுவாங்க. அப்புறம் மாயாப்பூர் மிஸ் பண்ணவங்க இதாங்க. திப்பி இப்போ முடியுது. தெரியுதா? யார் தெரியுறான்னு தெரியல எனக்கு. மாயாப்பூர் கிருஷ்ணர் தெரியுறாரா? தெரிஞ்சாருமா? இப்ப இல்ல. இப்ப நான் வந்து இப்ப நீங்க தெரியுது. இப்ப தெரியுதா? பாருங்க. மாயாப்பூர் கிருஷ்ணர், எங்க வீட்டு கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ராம. தெரியுது மாதாஜி. அப்புறம் யசோதா கிருஷ்ணர், தாமோதர். அப்படியே இருங்க, மங்களாரத்தி ஒண்ணு பண்ணிடுறேன். அப்படியே இருங்க. சென்னை கிருஷ்ணர், ராதாகிருஷ்ணா, தாமோதர், சென்னை கிருஷ்ணா. நெக்ஸ்ட் நம்ம பல்ராம் கிருஷ்ணா. இதுதான் பிருந்தாவன். தெரியுதானா? எஸ் சொல்லுங்க. கமிங்கடா. ஓகே. இங்க இங்க எங்க வீட்டுக்காரருக்கு வேண்டிய தாமோதர் கிருஷ்ணா ஒரு தடவை காட்டிடுறேன். இந்தாங்க. சங்கு ஊதுறது இங்க கேக்குறீங்களா? ஐ திங்க் அர்ப்பணம் பண்ணி சங்கு ஊதுறது இங்க கேக்குதுமா? தெரியுதானா? நல்லா தெரியுதுமா. தாமோதருக்கு நானே உங்களுடைய தாமோதருக்கு ஆர்த்தி பண்ணிட்டு இருக்கேன். ஓகே மேம், ஷூர் மேம். நான் இன்னைக்கு துளசி திருமணம் செஞ்சேன். இப்பதான் முடிச்சிட்டு வந்தேன். செஞ்சு முடிச்சிட்டீங்களா மாதாஜி? ஆமா ஆமா. ஏன்னா சாயந்தரம் நானு பண்ணணும்னு நினைச்சேன். பட் எங்க சாலிகிராமம் துளசி இல்ல. ஆமா அதுதான். ஒரே நிமிஷம் அதையும் நான் காட்டிடுறேன். வீட்டுல சாலிகிராமம் இருக்குல்ல மாதாஜி? ஆமா சாலிகிராமம் வச்சு பூஜை பண்ணி. எங்க வீட்டுல அங்க வச்சிருக்க ஊர்ல இருக்கு மாதாஜி. ஓகே ஓகே. முன்னாடி ஒரு 10 அந்த நவ தெரியுதா? இது வந்து இவர் வந்து விஷ்ணு சாலிகிராமா வித் உள்ள வந்து சுதர்ஷன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உள்ள இருக்கும் சுதர்ஷன் இல்ல, விஷ்ணு சாலிகிராம உள்ள சுதர்ஷன் இருக்கு. என்கிட்ட விஷ்ணு மற்றும் பாலகோபால் 2 நல்ல உங்க வீட்டுல பெருசா இருக்கு மாதாஜி. ஆமா ஆமா, அன்னைக்கு பார்த்தேன். இது வந்து சின்னது, அது வந்து விஷ்ணு சாலிகிராம், உள்ள வந்து சுதர்ஷனோட இருக்காரு. தாமரை அழகா இருக்கு. நான் கண்டக்கில இருந்து வாங்கிட்டு வந்தேன் மாதாஜி. 2-3 சின்ன சின்ன. இது கூட கண்டகில இருந்து வந்ததுதான் மாதாஜி. வைஷ்ணவ நான் நேபாள போயிருந்தேன் மாதாஜி. நேபாள் போயிருந்தேன், அப்ப வாங்கிட்டு வந்தேன். இன்னொரு ஃப்ளவர் என்ன இன்னைக்கு? நேத்து ஃப்ளவர் இது மஞ்சள் லோட்டஸ். இன்னைக்கு பில்வம் இல்ல யார்கிட்டயும் இப்ப ஆக்சஸ். அதனால நாளைக்கு வந்து பில்வமும் அடுத்த ஃப்ளவரும் ஆஃபர் பண்ணுவோம். ஓகே சரி. கந்தமும் நாளைக்கு வந்து இன்னைக்கு லோட்டஸ், நாளைக்கு பில்வம் சந்தனம் கம் வாட்டர். எஸ், நான் இன்னைக்கு என்னோட இருந்துச்சுன்னா காட்டுங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் தாமோதர் முடிச்சிடலாம். உங்க வீட்டு தான் மாதாஜி இது? எங்க வீட்டுல துளசி செடி தெரியுதுல்ல? ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, ஸ்டாப் ஷேரிங். நீங்க ஷேர் பண்ணுமா? எல்லாரும் வேண்டிக்கோங்க. தாமோதருக்கு எல்லாருமே நல்லா வேண்டிக்கோங்க. சோ அந்த 5 நாள் உபவாசம் இருக்கிறவங்க இருக்கலாம்.
ஸோ பழங்கள் சாப்பிட்டு நிறைய சீட்ஸ் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மல் ஃப்ரூட்ஸு, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்கலாம், நெரிஜல் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்கவுங்க விருப்பம். இல்லாதவங்க வெறுமனே பகவானை சேவிங்க, அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம ஹெல்த் நல்லபடியா இருந்துதான் இல்லையா? ஸோ 5 days தெம்பு இல்ல. ஆமா, அதனால நீங்க அதை செய்யலாம். ரைஸ் ஃப்ரீ இருக்கலாங்கிறாங்க மாதாஜி. ரைஸ் ஃப்ரீ இருக்கலாம், அதுவும் செய்யலாம் இல்லையா? அதனால எப்படி உங்களுக்கு எப்படி தோன்றதோ அப்படி செய்யுங்க. பிரணாம்ஸ். எல்லாருமே சேவிச்சிட்டீங்களா? இப்ப நான் வீட்டுல இப்போ அதாவது எனக்கு எப்படி அதை செய்யறதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா இத திருமணமா ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கல்பமா பண்ணிட்டு எனக்கு அந்த அஷ்டோத்திரம் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த விவாக அஷ்டோத்திரம் இருந்துச்சு, அதை மட்டும்தான் பண்ணேன் நான். வேற எதுவுமே எனக்கு தெரியாது. மனசார செஞ்சா போதும் மாதாஜி, அவ்வளவுதான். அதான் பண்ணேன் நான், வேற எதுவும் பண்ணல. விட்டுட்டு ஒரு பாட்டு பாடினாலே போதும். அவ்வளவுதான். அவ்வளவுதான். ஓகே, இப்போ நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். எஸ்மா, தேங்க்யூமா. நான் இப்ப நீங்களும் இப்ப வந்து இந்த துளசி இது விவாகத்தை பாத்துக்கோங்க. நான் எப்பவுமே பண்ணது கிடையாது, பட் இன்னைக்கு ஒரு கரும்பு அவ்வளவுதான் மாதாஜி. ஒரு சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் ரொம்ப பெருசா ஆக்சுவலி ஈவினிங் தான் பண்ணணுமா? ஆனா என்னண்டி பிரபுஜி பார்க்க போறதுனால எனக்கு ஈவினிங் இங்கெல்லாம் துளசியோட விவாகம் பெரிய ஹாலே புக் பண்ணி பண்றாங்க. நான் வந்து மாதாஜி கல்யாணம் மாதிரியே பண்ணுவாங்க மாதாஜி. ஆமா, கல்யாணம் ஹால்லாம் புக் ஆயிடும், கல்யாணத்துக்கு ஹால் கிடைக்காது. நாங்க இதுல எங்க கொடுமுடியில பண்ணுவாங்க மாதாஜி. நல்லா எல்லாரும் பண்ணுவாங்க. இது கோலம் ஆல்ரெடி போட்டிருந்தாங்க. சோ நைவேத்தியம் மாதிரி பழமும், ஏன்னா அவ்வளவு அர்ஜென்ட்ல எனக்கு எதுவும் செய்ய முடியல, அதனால பாலும் பழமும் சக்கரை பொங்கல் பண்ணா போதும் மாதாஜி. அப்புறமா என்ன செய்து நான் வைக்கிறேன். இது எங்க வீட்டு சாலிகிராமம், இது விஷ்ணு சாலிகிராமம் லெப்ட்ல இருக்கிறது. குட்டியா இருக்கிறது வந்து நம்ம பாலகோபால் சாலிகிராமம். பாரிஜாத பூல வந்து அர்ச்சனை. ஸோ துளசி எங்க வீட்டு துளசி, அதுக்கு ஒரு சாரிய கட்டி, ஸோ அதுக்கப்புறம் இந்த கலசம் வச்சு தீபம் வச்சு ஊதுபத்தி காட்டி, அதுக்கப்புறம் விளக்கு. அவ்வளவுதான். சிம்பிள். இது எல்லாருடைய வீட்லயுமே பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியா இருந்து நல்ல ஆரோக்கியத்தை பெற்று, திருமணமாகாத பெண்கள் யாரா இருந்தாலும் இங்க பக்த கோடிகள் எல்லாமே இருக்க முடியும். உங்க வீட்டுல வந்து அந்த பெண் குழந்தைங்களுக்கு நல்ல திருமணம், அதாவது நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்து அமைய பெறணும்ன்ற அந்த பிரார்த்தனைகள் ஆக்சுவலி என்னோடது. ஸோ எல்லார் வீட்லயுமே நன்மைகள் இருக்கணும், எல்லார் வீட்லயுமே நல்லது நடக்கணும். நல்லதை நினைப்போம். எவ்வாறு துளசி வந்து தூய்மையானதாக அவருடைய அதாவது தூய்மை என்றால் துளசி இல்லையா? அந்த ரீப்ளேஸ்மெண்ட், அதனுடைய மீனிங்கே அதுதான். ஸோ துளசியினுடைய தூய்மையை நாம் எல்லாருமே அடையறதுக்கு முயற்சி செய்யறதுக்கு துளசி மகாராணியுடைய அருளை நாம பிரார்த்தனித்து காத்தித்துக் கொள்ளலாம். இங்க இஸ்கான் சென்னையில ரொம்ப விமர்சனையா கொண்டாடுவாங்க மாதாஜி. நம்ம ரியல் கல்யாணம் மாதிரியே சீர்வரிசை தட்டெல்லாம் வச்சு ரொம்ப நல்லா பண்ணுவாங்க மாதாஜி. கரெக்ட். எனக்கு இது அர்ஜென்ட்ல நேத்து பரவாயில்ல மாதாஜி, இதுதான் மாதாஜி சிம்பிள். மனசார வேண்டிக்கு உங்க பொண்ணுக்கு நல்ல கணவன் கிடைக்கணும். எல்லா பெண்களுக்குமே, அதாவது நான் வேண்டும் போதே எல்லா திருமணமாகாத பெண்களுக்கு எல்லாமே நல்ல திருமணம் ஆகணும், அவ்வளவுதான். உங்க வீட்டுதான் மாதாஜி இது? ஆமா மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. இது நானு என்ன பண்றது, விஷ்ணுக்கு எதுவுமே வைக்கலன்னா எப்படி? இது வந்து அத்தி மரம். ஸோ அத்தி மரத்துல வந்து நெல்லி மரம் வைப்பாங்க மாதாஜி. நெல்லிதான், நெல்லி மரம் எனக்கு கிடைக்காதனால அத்தி மரத்துல வந்து பிரம்மா விஷ்ணு அது என்னது, இவர் என்ன ரூபம் அது, 3 பேருமே ஒரு இதுவா ரூபம், தத்தாத்திரேய. சோ குருவனுடைய அம்சம்னு சொல்லுவாங்க. மகாவிஷ்ணு அங்க வந்து இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அதனால அது யாரோ எங்க வீட்டுல வேலை செய்யற அந்த அம்மா வந்து எடுத்துட்டு வந்து, நீங்க டெய்லி பூஜை பண்றீங்க, அதனால நீங்க இதை வச்சு டெய்லி கும்பிடுங்க, இதுல மகாவிஷ்ணு நாராயணர் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அந்த மரத்தை வச்சு டெய்லி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே. அதனால அங்க சாலிகிராமம் வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த மரத்துக்கு வந்து அந்த ஷால் வந்து போட்டு விட்டுட்டு, இது மாயாப்பூர்ல வாங்கின ஷால் இது. ஓகே, சம்பவம் ஹாப்பி, எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்ன்ற பிரார்த்தனை. எஸ், அவ்வளவுதான்.
இங்கெல்லாம் பட்டாசு எல்லாம் வெடிப்பாங்க இன்னைக்கு. ஆமா, மத்த விளக்கு வைப்பாங்க வாசல்ல, எல்லா இடத்துலயும் விளக்கு வைப்பாங்க. ஆமா, இன்னைக்கு வைப்பாங்க. கார்த்திகை எப்படி நம்ம கார்த்திகைக்கு வைக்கிறோமோ அது மாதிரி வீடு பூரா விளக்கு வைப்பாங்க மாதாஜி. கல்யாணம் மாதிரி பண்ணுவாங்க. அது இது ஆமா இங்க வைப்பாங்க. வழியில வாசல்ல இந்த கன்னட பேசுறவங்க தான் ரொம்ப கிராண்டா பண்ணுவாங்க மாதாஜி. ஆமா ஆமா ஆமா, இங்க பண்ணுவாங்க. ஆனா ஆக்சுவலி ஓகே, நான் இப்போ என்னோட ஸ்கிரீனை வந்து எஸ் க்ளோஸ் பண்ணிட்டு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தத்தோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामायं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ நம்ம எல்லாரும் இப்போ தாமோதர அஷ்டகம் பாடலாம். ஏன்னா இப்போ ஆஃபரிங் ஆஃப் லோட்டஸ் ஃப்ளவரும் முடிஞ்சது மேல், அதாவது பீஷ்ம பஞ்சகத்துல. அடுத்து வந்து நம்ம துளசி மகாராணியுடைய, அதாவது திருமணமூர்த்தியுடைய பிக்சரையும் நம்ம பார்த்தோம். ஸோ முடிவுல நம்ம இப்போ தாமோதர அஷ்டகத்தையும் நாம பாடலாம். ஓகே. நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிரஜமானம். நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிரஜமானம். யசோதாபியோ லோகலாதாவ்யமானம் பராம்ருஷ்டமாத்யந்ததோ த்ருத்ய கோப்யா. யசோதாபியோ லோகலாதாவ்யமானம் பராம்ருஷ்டமாத்யந்ததோ த்ருத்ய கோப்யா. எல்லாரும் நமஸ்காரம் சேவிச்சுக்கோங்க. ருதந்த முஹூர்நேத்ரம் விக்மம்ருஜந்தம் கரம்போஜயுக்மேன ஷாடங்கநேத்ரம். ருதந்த முஹூர்நேத்ரயுக்மம்ருஜந்தம் கரம்போஜயுக்மேன ஷாடங்கநேத்ரம். मुहुस्पासकं पात्रिरेखाङ्ककन्ता श्रीदग्रैवं दामोदरं भक्तिबद्धाम्. मुहुस्वासकं पात्रिरेखाङ्ककन्ता श्रीदग्रैवं दामोदरं भक्तिबद्धाम्. इति कृष्णलीलावीरानन्दकुं भवोषमिकाग्रन्तमाख्यापयन्तम्. इति तदीयसिदाग्नेषु भक्तैर्जिदत्वम् पुनः प्रेमतस्तं सदा वृत्ति वन्दे. ददीयेषु भक्तैर्जिदत्वं पुनः प्रेमतस्तं सदा वृत्ति वन्दे. परं देवमोक्षं न मोक्षावधिं भानताम्यमृणेहं परेषा अपीहा.
वरं वन्दे देवमोक्षमुपवशतावतीव मोक्षमुपवशतावतीव न च गृहेण वरिसतभिः इदं देव पूर्णाद गोपालबालां सदा मे मनस्या विरासां किमन्या इदं इदं देवबोधादगोपालबालं सदा मे सदा मे मनस्वी मनस्या विरसन्ति अन्यै ते मुहाम्भोजं कृतं कुण्डलैश्च गोप्या इदं ते मुखाम्भोजमध्यन्तनीलैः वृतं कुण्डलैश्च गोप्या मुहचुम्बितं बिम्बारक्तादरं मनस्या विरासामलं लक्ष्य लाभै मुकुकुम्बितं मुखस्तुम्बितं बिम्बरक्तादरं बिम्बरक्तादरं मनस्या विरासतं लक्ष्यलाभै नमो देवदामोदरानन्त विष्णो प्रसीद प्रभो दुःखजालादिनाथम् नमो देवदामोदरानन्द विष्णो प्रसीद प्रभो दुःखजालादिमग्नम् कृपा दृष्टिवृत्याति वदानो ग्रहाणि च मामात्यं ये दासि दृष्ट्या कृपा दृष्टिवृत्तिं वदानो ग्रहाणि समामद्यं ये दृश्यः कुबेरात्मजौ बद्धमूर्तय त्वया मोक्षितौ भक्तिभाजौ कृतौ च कुबेरात्मजौ भक्तमूर्तयत्वया मोक्षितौ भक्तिभाजौ कृतौ च तथा प्रेम भक्तिं स्वगामे प्रयच्छ नामोक्य ग्रहो मे श्रीदामोदरेका तदा प्रेम भक्तिं स्वामे प्रयच्छ मोक्षग्रहमे दामोदरेह नमस्ते सुधाम्ने स्फुरादीप्तिधाम्ने पदयोदयाराधविपाश्यधाम्ने नमस्ते सुधाम्ने स्फुरदीप्तिदाम्ने नमोदराय त्वदीयोदराय दविपश्यदाम्ने नमो राधिकायै त्वादीय प्रियायै नमो नन्दलीलायै देवायै गोप्यम् नमो राधिकाय प्रियाय नमो नन्दलीलाय देवाय दोप्यम् नमामीश्वरं सच्चिदानन्दरूपं लसद्कुण्डलं गोकुले व्रजमानम् नमामीश्वरं सच्चिदानन्दरूपं लसत्कुण्डलं गोकुले व्रजमानम् यशोदाभियो लोकलाघव्यमानम् रामृष्टमात्यन्ततो धृत्य गोप्या यशोदाभियो लोकलाघवमानम् परामृष्टमाद्यन्तो धृत्य कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे
Hare Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஓகே, நாம இன்னைக்கு 10வது ஸ்லோகம் இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. தேவஹூதி உவாச்ச ராத்தம் பத த்விஜ விருக்ஷதை மோகயோகः மாயாதிபேத்வயி விபோதத்வயமி பிரதர்பர்த்தः யஷ்டேப்யதாயி சமய சக்ருதங்கசங்கோ பூயாத் க்ரியசி குணः பிரசவ சதீனாம். மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவஹூதி உவாச்ச ராத்தம் பதத்விஜ விருஷை ததமோகயோக மாயாதிபே த்வயி விபோ ததை வைமி பார்த்தः யஸ்தே ப்யதாயி சமயக் சக்ருதங்க சங்கோ பூயாத் கரியசி குணப்பிரசவ சதீனாம். தேவகூதி உவாச்ச, தேவகூதி கூறினாள், ராத்தம் அடையப்பட்டது, பத உண்மையில், த்விஜ விருஷ ஓ பிராமணர்களில் சிறந்தவரே, ஏதத் இந்த, அமோக தவறிழைக்காத, யோக மாயா அறிவார்ந்த ஆற்றல், அதிபே தலைவர், த்வயி உங்களிடம், விபோ ஓ சிறந்தவரே, தத் அந்த, அவை மீ நான் அறிவேன், வர்த்த ஓ கணவரே, ய அந்த, தே உங்களால், அப்யதாயி கொடுக்கப்பட்டது, சமய உறுதிமொழி, சக்ருத் ஒரு சமயம், அங்க சங்க உடல் இணைவு, ஊயாத் இருந்தால், கரியசி புகழ்பெற்ற பொழுது, குண சிறந்த குணம், பிரசவ சந்ததி, சதீனாம் கற்புடைய பெண்களின். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ தேவகூதி கூறினாள், என் அன்பு கணவரே, பிராமணர்களில் சிறந்தவரே, நீங்கள் முழுமையை அடைந்துள்ளீர்கள். தவறு செய்யாத அறிவார்ந்த ஆற்றலுக்கு நீங்கள் தலைவர். ஏனென்றால் நீங்கள் எல்லாம் கடந்த இயற்கையாகிய யோக மாயாவின் பாதுகாப்பில் உள்ளீர்கள் என்பதையும் நான் அறிவேன். புகழ்மிகுந்த கணவனை அடைந்த கற்புள்ள பெண்ணுக்கு குழந்தைகளே சிறந்த தகுதியை அளிக்கின்றன என்று உறுதிமொழி அளித்தீர்கள். ஆதலால் நமது உடல் புணர்வு இப்பொழுது பயன் தருமாறு நிறைவேற வேண்டும். பொருளுரை. தேவகூதி பத என்னும் சொல்லை கூறுவதன் மூலம் தன் மகிழ்ச்சியை வெளியிட்டாள். ஏனெனில் அவள் கணவர் மிகவும் உயர்ந்த மெய்யறிவார்ந்த நிலையில் யோக மாயாவின் பாதுகாப்பில் இருந்தார் என்று அவள் அறிவாள். பகவத்கீதையில் குறிப்பிட்டுள்ளது போல சிறந்த ஆத்மாக்களாக மகாத்மாக்களாக இருப்பவர்கள் பருவுலக சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதில்லை. பகவான் மண்ணுலக சக்தி, ஆன்மீக சக்தி என்று இரு சக்திகள் படைத்தவர். உயிர் பொருள்கள் ஒரே இடம் சார்ந்த சக்தியாகும். ஓர் இடம் சார்ந்த சக்தியாக ஒருவர் மண்ணுலக சக்தி அல்லது புனித சக்தியில் யோகமாயா கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கலாம். கர்தம முனிவர் சிறந்த ஆத்மா.
அதனால் அவர் ஆன்மீக சக்தியின் கீழ் இருந்தார். அதாவது அவர் பகவானுடன் நேரடி தொடர்பு கொண்டிருந்தார். இதன் அடையாளம் என்னவென்றால், கிருஷ்ண உணர்வு நிலை என்பது பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுதலாகும். இது தேவகுதிக்கு தெரிந்திருந்தது. ஆயினும் முனிவருடன் கூடி கலந்து ஒரு மகனை பெற அவள் ஆவலாயிருந்தாள். அவள் கணவர் அவள் பெற்றோருக்கு கொடுத்த உறுதிமொழியை அவருக்கு நினைவுபடுத்தினாள். தேவகூதி கருவுறும் வரையே நான் தங்கியிருப்பேன். ஒரு கற்புள்ள பெண்ணுக்கு ஒரு சிறந்த நபரின் மூலம் குழந்தை பெறுதல் மிகவும் புகழுக்குரியது என்று அவருக்கு நினைவூட்டினாள். அவள் கருவுற விரும்பி அதற்காக அவரை வேண்டினாள். ஸ்ரீ என்றால் விரிவு எனும் பொருள்படும். கணவன் மனைவியின் உடல் இணைவினால் அவர்களின் குணங்கள் விரிவுபடுத்தப்படுகின்றன. நல்ல பெற்றோருக்கு பிறந்த குழந்தைகள் பெற்றோரின் தனிப்பட்ட தகுதியின் விரிவுகளாகும். கர்தம முனிவர் தேவகுதி இருவரும் ஆன்மீக நிலையில் அறிவூட்டப் பெற்றவர்கள். அதனால் தொடக்கத்திலிருந்தே அவள் கருவுற வேண்டும். பிறகு பகவானின் அன்பு, பகவானின் அருள் ஆகிய சாதனையின் உரிமை பெற வேண்டும் என்று விரும்பினாள். ஒரு பெண்ணிற்கு தன் உயர்ந்த தகுதி வாய்ந்த கணவரின் தகுதிகளை உடைய ஒரு மகனை பெற விருப்பமாகும். கர்தம முனிவரை அவள் கணவராக பெறும் வாய்ப்பை பெற்றதால் அவளும் உடல் இணைவின் மூலம் ஒரு குழந்தை பெற விரும்பினாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகம் கர்தம முனிவரிடத்துல தனக்கு குழந்தை வரம் வேண்டும் என்பது அதுதான் பெண்ணுடைய முழுமை. ஒரு பெண் முழுமை அடைந்தாள் என்றால் தாய்மை அடைவதுதான் முழுமை அடைய தன்மை. சோ அந்த ஒரு தகுதியை தனக்கு கர்தம முனிவர் வழங்க வேண்டும் என்று வேண்டுகின்றாள் இந்த இடத்துல தேவஹூதி. தேவஹூதி உவாச்ச ராத்தம் பத த்விஜ விருக்ஷ ததை மோகயோகஹ மாயாதிவேத்வயி விபோதத வைமி பர்த்தஹ யஸ்தேப்யதாயி சமய சக்ருதங்க சங்கோ பூயாத் கரியசி குணஹ பிரசவ சதீனாம். தேவஹூதி உவாச்ச. தேவஹூதி கூறினாள், ராத்தம் அடையப்பட்டது, அத உண்மையில், த்விஜ வருஷ ஓ பிராமணர்களில் சிறந்தவரே, ஏதத் இந்த அமோக தவறிழைக்காத யோகமாயா அறிவார்ந்த ஆற்றல், அதிபே தலைவர், துவயி உங்களிடம், விபோ ஓ சிறந்தவரே, தத் அந்த, வைமி நான் அறிவேன், கர்த்தக ஓ கணவரே, யா அந்த, தே உங்களால், அவ்யதாயி கொடுக்கப்பட்டது, சமய உறுதிமொழி, சக்ருத ஒரு சமயம், அங்க சங்க உடல் இணைவு, பூயாத் இருந்தால், கரியசி புகழ்பெற்ற பொழுது, குண சிறந்த குணம், பிரசவ சந்ததி, சதீனாம் கற்புடைய பெண்கள். சோ தேவஹூதி கூறினாள், என் அன்பு கணவரே, பிராமணர்களில் சிறந்தவரே, என்ன ஹையஸ்ட் குவாலிட்டிஸ், அவர் ஒரு வைஷ்ணவர் இல்லையா? சோ ஒரு வைஷ்ணவர் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாமே உண்டு. ஆனா ஒரு பிராமணருக்கு எல்லா வைஷ்ணவ குவாலிட்டிஸுமே இருக்கான்றது கேள்விக்குறி. ஸோ வைஷ்ணவா குவாலிட்டி அதை விட அதிகமானது ஆக்சுவலி. ஸோ கருணை, தட் இஸ் அது மேஜர் டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ பிராமணர்கள் நல்ல, அதாவது வேத சாஸ்திரங்கள்ல விற்பனாகராக இருந்து அடுத்தவங்களுக்கு அதை போதிக்கிறது, அதுதான் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ். ஆனா அதுல தன்னுணர்வு இல்லாம, அதாவது தனக்கென்று இல்லாம பொது உடைமையாக செயல்படுபவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள் இல்லையா, அதாவது இருமைகளிலிருந்து விடுபட்டவர்கள், இப்படிப்பட்ட தன்மையில இருக்கிறவங்க அவங்கதான் வைஷ்ணவர்கள் என்று சொல்வார்கள். பிராமணா ஒன்லி வைஷ்ணவா. ஸோ அதனால நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பிராமணர்களுடைய நெக்ஸ்ட் லெவல் ஹையஸ்ட் லெவல் வைஷ்ணவம் என்று, வைஷ்ணவா என்பதை தெரிந்து கொள்ளணும். அதனால வைஷ்ணவா வில் பி 100% பிராமணா. ஆனா a brahmana cannot be 100% வைஷ்ணவா. இதை நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும், கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஓகே, நீங்கள் முழுமையை அடைந்துள்ளீர்கள், தவறு செய்யாத அறிவார்ந்த ஆற்றலுக்கு நீங்கள் தலைவர் அப்படின்னா அவரு நேர்மையை பின்பற்றி இருக்கிறார் என்பதை இந்த பதத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் எல்லாம் கடந்த இயற்கையாகிய அப்படின்னா இந்த இயற்கையினுடைய 3 குணங்களை கடந்த பிறகு சுத்த சத்துவ நிலை இல்லையா, ஒருவர் அந்த சுத்த சத்துவ நிலை, ஒரு ஜீவன் அந்த சுத்த சத்துவ நிலையை அடையும் பொழுது பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்கிறது. இந்த ஆத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் யோக நிலையில் இணைப்பை ஏற்படுத்துகிறது. அது யோக மாயையின் பாதுகாப்பில் உள்ளீர்கள் என்று, ஏன்னா ஸ்பிரிச்சுவல் இல்லையா, பகவானுடைய பாதுகாப்பில் அவர் இருக்கிறார் என்பதை தான் அறிந்திருப்பதாக இந்த இடத்துல தேவஹூதி கர்தம முனிவரை பார்த்து எடுத்துரைக்கிறாள்.
புகழ்மிழ்ந்த கணவனை அடைந்த பெண்ணுக்கு, கற்புள்ள பெண்ணுக்கு குழந்தைகளே சிறந்த தகுதியை அளிக்கின்றன என்று உறுதிமொழி அறிவித்தார். அதாவது திருமணம் ஆகும் பொழுதே சொல்லியிருந்தார். தேவஹூதி அதாவது குழந்தை கருவுறும் பெற்ற பிறகு நான் வந்து காட்டிற்கு சென்று அதாவது தவ வாழ்க்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற வாக்குறுதி கொடுத்திருந்தார். அதனால் நமது உடல் புணர்வு இப்பொழுது பயன் தருமாறு நிறைவேற வேண்டும். சோ யூஸ்ஃபுல் ஆகணும், அதாவது எனக்கு பிள்ளை வரம் வேண்டும் என்பதை இந்த இடத்துல தேவஹூதி கேட்கிறாள். சோ தேவஹூதி பத என்னும் அந்த சொல்லை கூறுவதன் மூலம் இந்த இடத்துல ராத்தம் பத அப்படின்னாலே உண்மையில் அர்த்தம். கூறுவதன் மூலம் தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள். ஏனெனில் அவள் கணவர் மிகவும் உயர்ந்த மெய்யறிவாய்ந்த நிலையில் யோகமாயாவின் பகவானுடைய அதாவது ஸ்பிரிச்சுவல் இல்லையா, அந்த மெய்யான அந்த ஞானத்துல திளைத்து அந்த ஆற்றலில் அவர் வந்து இருக்கிறார், கட்டுப்பாட்டு அந்த பாதுகாப்பில் இருக்கிறார் அப்படிங்கறது வந்து அழகாக இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். பகவத்கீதையில் குறிப்பிட்டது போல சில ஆத்மாக்கள் மகாத்மாக்கள் எல்லாருமே பரவுலக சக்தியின் கட்டுப்பாடு, பரு உலகம் என்பது இது பர உலகம், அது பரு உலகம் என்றது இந்த இக உலகம் என்று பொருள், கட்டுப்பாட்டின் கீழ் வந்து இருக்கிறது கிடையாது. அவர்கள் அதாவது முன்னையே வந்து முக்தியான ஒரு நிலையில அடைந்திருப்பார்கள். பகவான் மண்ணுலக சக்தி, அதாவது மெட்டீரியல் எனர்ஜி, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி என்ற இரு சக்திகள் வந்து படைத்தவர். உயிர் பொருட்கள் வந்து ஒரே இடம் சார்ந்த சக்தியாகும். ஓர் இடம் சார்ந்த சக்தியாக ஒருவர் மண்ணுலக சக்தி அல்லது புனித சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கலாம். நாம் எல்லாரும் கூட அதேதான். அதாவது ஒன்று மெட்டீரியல் எனர்ஜிக்குள்ள இருப்போம், இல்லைன்னா ஸ்பிரிச்சுவல். சோ பக்கம் அடைந்தவர்கள் எல்லாமே ஆன்மீக இயற்கையின் கிளம்பும் ஆன்மீக ஆற்றலின் கிளம்பும் இருப்பார்கள். பக்குவமற்றவர்கள் எல்லாமே எப்பொழுதுமே பௌதிக ஆற்றலின் கீழே தான் செயல்படுவார்கள். மேலும் கர்த முனிவர் சிறந்த ஆத்மா, அதனால் அவர் ஆன்மீக சக்தியின் கீழேதான் இருந்தார். அதாவது அவர் பகவானுடன் நேரடி தொடர்பு கொண்டிருந்தார். எல்லாருமே இதை முயற்சி செய்தால் அடையக்கூடிய ஒன்றுதான். ஆனால் முயற்சி என்பது தன்னலமற்ற நிலையிலிருந்து செயல்படும் பொழுது சுலபமாக அது அடைய பெறுகிறது. இதன் அடையாளம் என்னவென்றால் கிருஷ்ண உணர்வில் லயித்திருப்பது எப்பொழுதுமே. இது தேவஹூதிக்கு தெரிந்திருந்தது. ஆயினும் முனிவருடன் கூடி கலந்து ஒரு மகனை பெற அவள் ஆவலாக அதுதான் இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். அவள் கணவர் தன் பெற்றோருக்கு கொடுத்த வாக்குறுதியை வந்து இந்த இடத்துல மீண்டும் வந்து நினைவு கூறுகிறார். அத கருவுறும் வரையே நான் தங்கி இருப்பேன் என்று. ஒரு கற்புள்ள பெண்ணுக்கு ஒரு சிறந்த நபரின் மூலம் குழந்தை பெறுதல் மிகவும் புகழுக்குரியது என்று அவருக்கு நினைவூட்டினாள். So she is requesting for the progeny. So அவள் கருவுற விரும்பி அதற்காக அவள் வேண்டினாள். ஸ்ரீ என்றால் விரிவு இல்லையா, ஸ்ரீ என்றால் எக்ஸ்பான்ஷன் தான் இல்லையா. ஸ்ரீ என்பது பெண்ணை குறிக்கும். ஏனென்றால் ஒரு பெண் திருமணமான பிறகு அந்த குடும்பம் வந்து அபிவிருத்தி இல்லையா, எல்லா விதத்திலுமே, செல்வத்திலும் குழந்தை வளத்திலும் எல்லாவற்றிலுமே வந்து அபிவிருத்தி, எக்ஸ்பான்ஷன் ஸ்ரீலிருந்து தான் தோன்றுகிறது. விரிவு என்று பொருள்படும். கணவன் மனைவியின் உடல் இணைவால் அவர்களின் குணங்கள் வந்து விரிவுபடுகின்றன இல்லையா. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குணங்கள், கணவன் மனைவி இருவரிடத்துல இருக்கக்கூடிய குணாதிசயங்களுடைய கலவைதான் வந்து அதாவது பிறக்கக்கூடிய குழந்தை. அதனால்தான் சிமிலர் கர்மங்கள் இருக்கக்கூடிய குழந்தையை தான் நாம வந்து பெறுகின்றோம். மேலும் கர்த முனிவர் தேவஹூதி இருவரும் ஆன்மீக நிலையில் அறிவூட்ட பெற்றவர்கள். அதனால் தொடக்கத்திலிருந்தே அவள் கருவுற வேண்டும், பிறகு பகவானின் அன்பு, பகவானுடைய அருள் ஆகிய சாதனையின் உரிமை பெற வேண்டும் என்று விரும்பினாள். அவளுக்கு எதன் மேல் நாட்டம் இருந்தது? பகவானுடைய அருளை பெறுவதற்கு, மர்சி ஆஃப் த காட், அதற்காக அவள் வந்து ரொம்பவுமே விரும்பி இருந்தாள். ஒரு பெண்ணுக்கு தன் உயர்ந்த தகுதி வாய்ந்த கணவரின் தகுதிகளை உடைய ஒரு மகனை பெறுதல் வந்து பெரும் விருப்பமாகும் இல்லையா. ஹையஸ்ட் குவாலிட்டிஸ். சாதாரணமாகவே தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று எண்ணக்கூடியவள் தான் பெண் இல்லையா. அதுவும் நல்ல குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு கணவனை அடைந்த பிறகு அவள் மூலியமா அவளுக்கு வந்து வாரிசு வந்து பெறணும்ன்றது வந்து அது ஒண்ணு பெரிய வியப்பே கிடையாது. த குவாலிட்டிஸ் ஆஃப் த ஃபாதர் அண்ட் மதர் இருவருடைய குவாலிட்டிஸுமே அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக வரும். ஆனா எவ்வளவு போர்ஷன், சில இதுல வந்து தந்தையுடைய குவாலிட்டிஸ் வந்து மெஜாரிட்டியா தெரியும், சில பேர் இடத்துல தாயினுடைய குவாலிட்டிஸ் வந்து மெஜாரிட்டி தெரியும் இல்லையா. சோ எது டாமினண்டா இருக்கோ அந்த இது வந்து அந்த குரோமோசோம் வந்து அது பெண் ஆண். சோ இந்த குரோமோசோம் வந்து கண்டிப்பா அதற்கேற்ற குணாதிசயம் இது எல்லாமே நம்ம சயின்டிபிக்கலா பார்க்கும்பொழுது நம்ம குரோமோசோமெட்ரி பண்ணுவோம் இல்லையா. சோ கர்த முனிவரை அவர் கணவராக பெறும் வாய்ப்பை பெற்றதால் அவள் உடல் இணைவின் மூலம் ஒரு குழந்தை பெற வந்து விரும்பினாள். அதேதான் இந்த இடத்துல அவள் கர்த முனிவர் இடத்துல வந்து வெளிப்படுத்துகிறாள். எஸ்,
நெக்ஸ்ட் இப்ப நம்ம 11வது ஸ்லோகம். எஸ், ஜெயஸ்ரீகண்ணன் மாதாஜி வாசனம். தத்ரேதீகிருத்ய மூபக்ஷிஷ யதோபதேசம் ஏனைஷ மே கர்ச்சிதோ த்ரிசம் திரிரம் யசாத்மா சித்தயேததே கிருதமனோ பவதர்ஷிதாயா தீனஸ்ததீஷ பவனம் சத்ருஷம் விசக்ஷவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. तत्रेदिकृत्यमुपसेक्ष्य यथोपदेशम् येनैष मे कर्षितो तिरिरंसयात्मा चित्तेदते कृतमनो भवदर्शिदाया दीनस्तदीश भवनं सदृशं विसक्त्वा. तत्र அதில் இதி கிருத்தியம் அவசியமாக செய்யப்பட வேண்டியது, உபசிக்ஷ நிகழ்வு, யதா அதன்படி, உபதோம் புனித நூலுக்கு அறிவுரை, ஏன எதனால், ஏஷ இந்த, மே என்னுடைய, கர்ச்சிதக மெலிந்து, அதீரி ரம்சயா மும்முரமான உணர்ச்சி திருப்தி அடையாததால், ஆத்மா உடல், சிச்சேத இசைவாக அளித்தல், தே உங்களுக்காக, கிருத தூண்டிவிடுதல், மன பவ உணர்ச்சியால், தர்ஷிதாயா காக்கப்பட்டு, ஈனக ஏழை, தத் அதனால், ஈச்ச ஓ என் அன்பு அன்பு தலைவரே, பவனம் வீடு, சதுருஷம் தகுதியான, விசக்ஷ்வ தயவு செய்து நினைத்து பாருங்கள். மொழிபெயர்ப்பு. தேவஹூதி தொடர்ந்தால், என் அன்பு தலைவரே, நான் உங்களிடம் கொண்டுள்ள உணர்ச்சி தூண்டுதலால் காக்கப்பட்டுள்ளேன். அதனால் புனித நூல்களின்படி செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை தயவு செய்து செய்யுங்கள். அதனால் திருப்தி அடையாத உணர்ச்சியால் விளைந்துள்ள என் மெலிந்த உடல் உங்களுக்கு தகுதியான நிலைக்கு வர வேண்டும். என் தலைவரே, இந்த நோக்கத்திற்காக ஒரு தகுந்த வீட்டையும் தயவு செய்து நினைத்து பாருங்கள். பொருளுரை. வேத இலக்கியங்கள் அனைத்தும் புனித அறிவுரையாக மட்டுமல்லாமல் உலக வாழ்வினை எவ்வாறு நன்முறையில் ஆன்மீக குறிக்கோளுடன் மேற்கொண்டு நடத்துவது என்பதையும் அறிவுறுத்துகின்றன. அதனால் தேவஹூதி வேத அறிவுரைகளின்படி தன்னை எவ்வாறு புணரும் வாழ்வுக்கு தயாராக்கி கொள்வது என்று அவள் கணவனை கேட்டாள். புணரும் வாழ்வு என்பது நல்ல குழந்தைகளை பெறுவதற்கே உள்ளது. நல்ல குழந்தைகளை பெறுவதற்கு ஏற்ற சூழ்நிலைகள் காமசூத்திர என்னும் நூலில் குறிக்கப்பட்டு உள்ளன. அதில் உண்மையான சிறந்த உடலின்ப வாழ்விற்கு தகுதியான ஏற்பாடுகள் வகுத்து உரைக்கப்பட்டுள்ளன. எப்படிப்பட்ட வீடு, அலங்காரங்கள் எப்படி இருக்க வேண்டும், மனைவி என்ன உடை அணிய வேண்டும், அவள் என்னென்ன வாசனாதி திரவியங்கள் மற்றும் கவர்ச்சியான அம்சங்களால் அலங்கரிக்கப்பட வேண்டும் முதலியன அனைத்தும் அதில் குறிப்பிட பெற்றுள்ளன. இந்த தேவைகள் நிறைவேறியதும் கணவர் அவளின் அழகால் கவரப்படுவார். ஒரு நல்ல மனநிலை உருவாகும். புணரும் வாழ்வின் போது மனநிலை மனைவியின் கருப்பைக்கு மாற்றப்படலாம். கருவிலிருந்து நல்ல குழந்தைகள் வரலாம். இங்கு தேவஹூதியின் உடல் அமைப்பு பற்றி சிறப்பாக குறிக்கப்படுகிறது. அவள் மெலிந்திருப்பதால் அவள் உடல் கர்த்தமரால் கவரப்படாது என அவள் அஞ்சினாள். அவள் கணவரை கவரும் பொருட்டு அவள் உடல் நிலையை எவ்வாறு முன்னேறுவது என்று அறிவுறுத்தப்பட வேண்டும் என்று விரும்பினாள். கணவரால் கவரப்பட்ட உடல் சேர்க்கை உறுதியாக ஆண் குழந்தையை உருவாக்கும். ஆனால் மனைவியின் சேர்க்கையால் கணவருக்கு உடல் சேர்க்கை ஏற்படின் அது பெண் குழந்தையை உருவாக்கும். இது ஆயுர்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்ணின் உணர்வு மிக்கிருந்தால் பெண் பிறக்க வாய்ப்புள்ளது. ஆணின் உணர்வு மிக்கிருந்தால் மகன் பிறக்க வாய்ப்புள்ளது. காமசூத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள ஏற்பாட்டினால் தேவஹூதி அவள் கணவரின் உணர்வு அதிகரிக்க விரும்பினால் ஒரு தகுந்த வீட்டை அவர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் வேண்டினாள். ஏனென்றால் கர்த்தப முனிவர் வாழ்ந்த துறவு மாடம் மிக எளிமையானது, முழுமையாக சத்வ குணம் நிரப்பியது. அவர் மனதில் உணர்ச்சியை தூண்டிவிடும் வாய்ப்பு அங்கு குறைவு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இங்க சூழல், அதாவது எப்படி இருக்கணும் அப்படின்றது எல்லாமே அழகாக இந்த பொருளுரை சில பிரபுபாதர் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார். சோ மனது கூட எப்படி இருக்க வேண்டும் என்பதும் இந்த இடத்துல நாம பார்க்கின்றோம். தத்ரேதி கிருதயமு பக்ஷ்ய யதோபதேசம் ஏனைஷ மே கர்ச்சிதோ த்ரீரம் யஸ்யாத்மஹ
சித்த ஏததே கிருதமனோ பவதர்ஷிதாய தீனஸ்ததீஷ பவனம் சத்ருஷம் விஷக்ஷவஹ. தத்ர அதில் இதி கிருதயம் அவசியமாக செய்யப்பட வேண்டியது, உபஷித நிகழ்வு யதா அதன்படி, உபதோம் புனித நூலுக்கு நூலினுடைய பிரகாரம் அறிவுரை, ஏன எதனால், ஏஷ இந்த, மே என்னுடைய, கர்ச்சித மெலிந்த, அதிரி ரம்சயா மும்முரமான உணர்ச்சி திருப்தி அடையாததால், ஆத்மா உடல், சித்தையே இசைவாக அளித்தால், தே உங்களுக்காக, கிருத தூண்டிவிடல், மனபவ உணர்ச்சியால், தர்ஷிதாயா தாக்கப்பட்டு, தீன ஏழை, தத் அதனால், ஈச ஓ என் அன்பான தலைவரே, பவனம் வீடு, சத்ருஷம் தகுதியான, விசக்ஷவ தயவு செய்து நினைத்து பாருங்கள். சோ தேவஹூதி தொடர்ந்தால், என் அன்பு தலைவரே, நான் உங்களிடம் கொண்டுள்ள உணர்ச்சி தூண்டுதலால் தாக்கப்பட்டுள்ளேன். அதனால் புனித நூல்களின்படி செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை தயவு செய்து செய்யுங்கள். அதனால் திருப்தி அடையாத உணர்ச்சியால் இணைந்துள்ள என் மெலிந்த உடல் உங்களுக்கு தகுதியான நிலைக்கு வர வேண்டும். என் தலைவரே, இந்த நோக்கத்திற்காக ஒரு தகுதியான வீட்டையும் தயவு செய்து நினைத்து பாருங்கள். சோ அதனால அவருடைய யோகத்தினுடைய மகிமையால் அவரால் கண்டிப்பா அந்த வைபவங்களை எல்லாம் படைக்க முடியும். அதனாலதான் இந்த இடத்துல தன்னுடைய வேண்டுகோளை அந்த இடத்துல வைக்கிறாள் தேவஹூதி. வேத இலக்கியங்கள் அனைத்துமே புனித அறிவுரை மட்டுமே அல்லாமல் உலக வாழ்வின் எவ்வாறு நன்மையுடன் ஆன்மீக குருக்களுடன் மேற்கொண்டு வருவது என்பதை அறிவுறுத்துகின்றன. இதுதான் இந்த பதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இக உலகத்துல நாம வாழ்றோம், வெறுமனே பௌதிக செயல்களிலே பௌதிக கண்ணோட்டத்திலே இருந்து கொண்டு நம்முடைய செயல்களை நாம் செய்யும் பொழுது பக்குவம் என்பது நமக்கு வரவே வராது. அதே ஆன்மீகத்தினுடைய நிலையில் இருந்து கொண்டு இல்லையா, நன்முறையில் அது ஆன்மீக குறிக்கோள்களுடன், ரொம்ப முக்கியம் இல்லையா. ஸோ சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம, அதாவது எல்லாருக்குமே அமைய பெறணும்ன்றதுதான் இந்த இடத்துல இங்க தேவஹூதியும் அதுதான் எதிர்பார்க்கின்றாள். ஸோ உடலும் மனமும் தெய்வீகமான அந்த, அதாவது நன்முறையில் ஆன்மீக குறிக்கோள்களுடன் தெய்வீகமான அம்சங்களோட நம்முடைய செயல்பாடுகளை எவ்வாறு செவ்வனை செய்ய முடியுமோ அத்தகைய மனோபாவத்தில் இருக்க வேண்டும் என்பது அழகாக எடுத்துரைக்கிறார் தேவஹூதி. வேத அறிவுரைகளின்படி தன்னை எவ்வாறு புணரும் வாழ்வுக்கு தயாராக்கி கொள்வது என்று கணவனை கேட்டார். ஏன்னா அவருடைய உடல் மெலிந்து இருந்தது இல்லையா. சோ அந்த செயலுக்காக தன்னை எவ்வாறு தயாராகணும் என்பதையும் இந்த இடத்துல விசாரிக்கிறார். இப்போ புணரும் வாழ்வு என்பது நல்ல குழந்தைகள் பெறுவதற்கு நமக்கு நல்ல ஆரோக்கியமும் இருக்கணும் இல்லையா. அதனால நல்ல மனோநிலையும் இருக்கணும். உடல் ஆரோக்கியம் மட்டும் பெரிது கிடையாது, மனநிலையும் பிளெயின் இல்லையா, சிம்பிளா இருக்கக்கூடிய அந்த அத்தகைய மனப்பக்குவத்தை நாம வரவழைக்கணும். அதுதான் அதாவது ஒரு நல்ல குழந்தை பெறுவதற்கான ஒரு சூழல் என்று இந்த பதத்திலிருந்து நாம புரிகின்றது. சோ காமசூத்திர என்ற நூலில இருந்து கூட இந்த இடத்துல ரெஃபரன்ஸா கொடுத்திருக்காரு. வீடு அலங்காரங்கள் எப்படி இருக்க வேண்டும், மனைவி என்ன உடை உடுக்க வேண்டும், இப்படி எல்லாமே எடுத்துரைக்க இந்த தேவைகளை நிறைவேறும் கணவர் அவளால் அழகால் கவரப்படுவார். ஒரு நல்ல மனநிலை இருக்க வேண்டும். சோ அந்த இடத்துல இறை அருளுடைய அந்த தெய்வீகமான அம்சமும் இருக்கணும், நல்ல மனநிலை இருக்கணும். அப்படிதான் பிறக்கக்கூடிய குழந்தையும் தெய்வீகமான அம்சத்தோட பிறக்கும். சோ அவள் உடல் கரதமரால் கவரப்படாது என அவள் அஞ்சினாள். அவள் கணவரை கவரும் பொருட்டு அவள் உடல் நிலையை எவ்வாறு முன்னேற்றத்துக்கு கொண்டு வருது என்றது அறிவுறுத்தும்படி இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறாள். சோ கணவரால் கவரப்பட்ட இந்த உடற்செயலுக்கு உறுதியாக ஆண் குழந்தையை உருவாக்கும். அப்படின்னா டாமினன்ட் யார் அப்படிங்கிறது. சோ மேல் டாமினண்டா இருந்தா கண்டிப்பா ஆண் குழந்தை பிறக்கும், ஃபீமேல் டாமினண்டா இருந்தா பெண் குழந்தை பிறக்கும். நாம கூட இது 12வது 10வது படிக்கும் பொழுது இந்த எக்ஸ் குரோமோசோம் Y குரோமோசோம் எல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா. ஸோ ரெண்டுமே, அதாவது எது எக்ஸ் எது ஒய்ன்னு, அதாவது மேல் நினைக்கிறேன், எக்ஸ் ஃபீமேல். ஸோ இப்படி ரெண்டுமே எக்ஸ், அதாவது அந்த டாமினன்ட் பாத்தீங்கன்னாக்கா யாருது டாமினன்ட் இருக்கோ அவங்களுக்குதான் கண்டிப்பா குழந்தை ஆணோ பெண்ணோ பிறக்கக்கூடியது. பெண்ணின் உணர்வு மிகுதி இருந்தால் பெண் பிறக்க வாய்ப்பு உள்ளது, அதே மாதிரி ஆண் இருந்தா ஆண் தான் பிறக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் ஒரு தகுதியான வீடு, சூழல் கூட ரொம்ப ரொம்ப முக்கியம், வெரி இம்பார்ட்டன்ட். மனதை அதாவது ரொம்பவே
லேசாக பக்தி கொண்டு இருக்கக்கூடிய பக்குவம் இருக்க வேண்டும். ஒரு குழந்தையை வந்து பெறுவதற்கு நம்ம வந்து அத்தகைய ஒரு மனப்பான்மை கொண்டு இருக்கும் பொழுது அந்த குழந்தை ஒரு சாத்விகமான ஒரு நிலையில வந்து பிறவெடுக்கிறது. மேலும் இப்ப இருக்கக்கூடிய கர்தமருடைய குடில் வந்து சாதாரணமானது, ஆனா அது சாத்விக தன்மையை கொண்டது. அது வந்து அந்த உணர்ச்சியை தூண்டுவதற்கான ஒரு சூழலை அந்த ஸ்தலம் வந்து ஏற்படுத்தாது என்பது தேவகுத்தினுடைய கருத்து இந்த இடத்துல. அதற்காக வந்து ஒரு இருக்கக்கூடிய ஸ்தலத்தையும் அவர் யோசிக்க வேண்டும் என்பதும் வந்து கேள்வியை வந்து எழுப்புகிறார். அடுத்து ஆர் விஜயகுமாரி மாதாஜி 12வது ஸ்லோகம் வாசிங்க. மைத்ரேய உவாச்ச பிரியயா பிரியமன் விச்சன் கர்தமோ யோகமாஸ்திதः விமானம் காமகம் சத்த தர்ஹி ஏவா விரசீகரத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மைத்ரேய உவாச்ச பிரியாயः பிரியமன்விச்சன் கர்தமோ யோகமாஸ்திதः விமானம் காமகம் சத்தஸ் தர்ஹி ஏவ விரசீகரத். ஹரே கிருஷ்ணா. மைத்ரேயர் சிறந்த முனிவர் மைத்ரேயர் உவாச்சா கூறினார். பிரியாயா அவர் அன்பான மனைவியின், பிரியம் இன்பம், அன்விச்சன் விரும்பி, கர்தம முனிவர் யோகம் யோக ஆற்றல், ஆஸ்தித பயிற்சி செய்யப்பட்டு, விமானம் ஆகாய விமானம், காமகம் விருப்பத்தில் அசைந்து, சத்த ஓ விதுரரே, தர்ஹி திடீரென்று, ஏவ முற்றிலும், ஆவா விரகி சரத் அவர் உருவாக்கினார். மொழிபெயர்ப்பு. மைத்ரேயர் தொடர்ந்தார். ஓ விதுரரே, கர்தம முனிவர் தனது அன்பான மனைவியை மகிழ்விக்க விரும்பி தம் யோக ஆற்றலை உபயோகித்து உடனடியாக அவர் விருப்பப்படி பயணம் செய்யும் ஒரு ஆகாய மாளிகையை உருவாக்கினார். பொருளுரை. இங்கு யோகம் ஆஸ்திதா என்னும் சொற்கள் குறிப்பிடத் தகுந்தவை. கர்தம முனிவர் யோகத்தின் முழுவதுமாக நிறைவு பெற்றவர். உண்மையான யோக பயிற்சியின் விளைவாக 8 வித முழுமைகள் உள்ளன. ஒரு யோகி சிறியதை விடவும் மிகச் சிறியதாகவும், சிறந்ததை விடவும் மிகவும் சிறந்ததாகவும், அல்லது லேசாக இருப்பதை விடவும் மிக லேசாகவும் தன்னை ஆக்கிக் கொள்ள இயலும். அவர் விரும்பும் வரை எல்லாம் அவர் அடையலாம். அவர் ஒரு கோழையே கூட உருவாக்கலாம். எல்லோரிடம் அவர் பாதிப்பை ஏற்படுத்தலாம். 5 வழியில் யோக முழுமை எழுதப்படுகிறது. இதன் பின்னர் ஒருவர் ஆன்மீக வாழ்வில் முழுமை அடையலாம். இவ்வாறு கர்தம முனிவரின் விருப்பப்படி அவர் அன்பான மனைவியின் ஆசையை நிறைவேற்ற வானில் ஒரு மாளிகையை உருவாக்குவது அவருக்கு ஒரு அற்புதமான செயலே அல்ல. எனவே அவர் அப்பொழுதே ஒரு அரண்மனையை படைத்தார். அது பின்வரும் பதங்களில் வர்ணிக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், அவர் ஆகாய விமானத்துல ஒரு மாளிகையை படைக்கிறார். பணிப்பெண்கள் எல்லாம் வந்து படைக்கிறார். இதுதான் நம்ம பார்க்க போறது. மைத்ரேய உவாச்ச பிரியயா பிரியமன் விச்சன் கர்தமோ யோகமாஸ்தித விமானம் காமகம் சத்த தர்ஹி ஏவா விரசீகரத். மைத்ரேயர், அதாவது சிறந்த முனிவரான மைத்ரேயர் உவாச்ச கூறினார். பிரியயா அவர் அன்பான மனைவியின், பிரியம் இன்பம், அன்விச்சன் விரும்பி, கர்தம முனிவர் யோக ஆற்றல், ஆஸ்தித பயிற்சி செய்யப்பட்டு, விமானம் ஆகாய விமானம், காமகம் விருப்பத்தில் அசைந்து, சத்த ஓ விதுரரே, தர்ஹி திடீரென்று, ஏவ முற்றிலும், ஆவா விரசீகரர் அவர் உருவாக்கினார். சோ மைத்ரேயர் தொடர்ந்தார். ஓ விதுரரே, கர்தம முனிவர் தனது அன்பான மனைவியை மகிழ்விக்க, ஆல்ரெடி தேவஹூதி ரிக்வெஸ்டேஷன் பண்ணிட்டாங்க இல்லையா? சோ தனக்கு வாரிசு வேண்டும், அதற்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். தன்னையும் அவள் தயார்படுத்திக் கொள்வதற்கு அவருடைய வழி நடத்துதலும் வேண்டும். எல்லாமே அவள் வந்து கணவனிடத்துல கேட்கிறாள். தன் யோக ஆற்றலை உபயோகப்படுத்தி உடனடியாக அவர் என்ன செய்தார்? அவள் விருப்பத்தின்படி ஒரு பயணம் செய்யும் ஒரு ஆகாய மாளிகையை வந்து உருவாக்கினார். சோ ஆகாயத்திலே இருந்து இருக்கக்கூடிய ஒரு மாளிகையை வந்து கர்தம முனிவர் உருவாக்கினார். இங்கு யோகம் ஆஸ்தித என்னும் சொல் குறிப்பிடத்தக்கவை. யோகம் ஆஸ்தித மேல ஃபர்ஸ்ட் லைன்லே கர்தம முனிவர் யோகத்தில் முழுமையாக நிறைவு பெற்றவர். உண்மையான யோக பயிற்சியின் விளைவாக அஷ்டாங்க யோகங்கள் இல்லையா, அதாவது பெரியவற்றில் அனிமா லகிமா இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். சோ ஒரு யோகி சிறியவற்றின் சிறியதாகவும் பெரியவற்றை விட பெரியதாகவும் இல்லையா, அந்த மாதிரி அது சிறந்தவரை விட மிகவும் சிறந்ததாகவும், அது லேசாக, அதாவது ரொம்ப கனமாவும் இருக்கும், ரொம்ப லைட் வெயிட், இந்த மாதிரி
எல்லா அர்த்த சித்திகளை எல்லாத்தையுமே இருக்கிறவங்க வந்து மிஸ்டிக் யோகம் இருக்கிறவங்க இதை வந்து கண்டிப்பா செய்ய முடியும். அவர் விரும்பும் வரை எல்லாம் அவர் அடையலாம். அவர் ஒரு கோளையே கூட கொண்டு உருவாக்கக்கூடிய வந்து சக்தி வந்து அவங்களுக்கு இருக்கும். எல்லோரிடமும் அவர் பாதிப்பையும் ஏற்படுத்தலாம். இந்த வழி, அதாவது கெட்ட வழியிலயும் நம்ம உபயோகப்படுத்த முடியும், அற்ற சித்திகளும் நல்ல வழியிலுமே வந்து செயல்படுத்த முடியும். இந்த வழியில் யோகம் முழுமை எய்யப்படுகின்றது. இதன் பின்னர் ஒருவர் ஆன்மீக வாழ்வில் முழுமை அடையலாம். இவ்வாறு கர்த முனிவரின் விருப்பப்படி அவர் அன்பான மனைவியின் ஆசையை நிறைவேற்ற அவர் என்ன செய்தார்? வானில் ஒரு மாளிகையை உருவாக்குவது அவருக்கு ஒரு அற்பமான செயலே அல்ல அப்படின்னா, அது அவ்வளவு பெரிய செயலே கிடையாது. அதாவது அற்புதமான செயலே கிடையாது. ஈஸியா அவர் வந்து செய்து விடக்கூடிய அத்தகைய நிலையை வந்து இருந்தார். எனவே அவர் அப்பொழுதே ஒரு அரண்மனையை படைத்தார். அது பின்வரும் பதங்கள்ல வந்து வர்ணிக்கப்படுகின்றது என்று இந்த பதத்தினுடைய பொருளுரையில எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் பத்மா மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. சர்வ காமதுகம் திவ்யம் சர்வரத்ன சமன்விதம் சர்வர்த்தி உபசயோ தர்க்கம் மணி ஸ்தம்பை ரூபஸ்கிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வ காம துக்கம் திவ்யம் சர்வரத்ன சமன்விதம் சர்வர்த்தி உபசயோ தர்க்கம் மணிஸ்தம்பை உபஸ்கிருதம். சர்வ எல்லா காம ஆசைகள், துக்கம் விளைவு, திவ்யம் அற்புதமான, சர்வரத்தன எல்லாவித நகைகள், சமன்விதம் ஒப்பனை செய்யப்பட்டு, சர்வ எல்லா ரித்தி செல்வம், உபசய அதிகரித்து, உதர்க்கம் படிப்படியாக, மணி மதிப்புமிக்க கற்களின், ஸ்தம்பை தூண்களுடன், உபக்கிருதம் அலங்கரிக்கப்பட்டது. மொழிபெயர்ப்பது: அது ஒரு அற்புதமான அமைப்பு. எல்லாவிதமான அணிகளால் ஒப்பனை செய்யப்பட்டு, மதிப்புமிக்க கற்களால் ஆகிய தூண்களுடன் அலங்கரிக்கப்பட்டு, ஒருவர் விரும்பும் பொருளையெல்லாம் தரத்தக்கதாய் விளங்கியது. வீட்டிற்கு தேவையான பொருட்களுடன் கலைப்போக்கில் அதிகரிக்கும் செல்வ பலத்தாலும் அம்மாளிகை நிறைந்திருந்தது. பொருளுரை: கர்தம முனிவரால் வானில் அமைக்கப்பட்ட மாளிகை வான மாளிகை என்று அழைக்கப்படலாம். ஆனால் அவருடைய அறிவார்ந்த ஆற்றலால் கர்தம முனிவர் உண்மையில் வானில் ஒரு பெரிய மாளிகையை கட்டினார். நம்முடைய வலுக்குறைந்த கற்பனைக்கு வானில் உள்ள இந்த மாளிகை பற்றிய நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இச்செயலை நாம் கூர்ந்து நோக்கினால் ஒரு நடக்க இயலாத செயல் அல்ல என நாம் புரிந்து கொள்ளலாம். பரமபுருஷ பகவான் பல்வேறு கோள்களை, வானில் லட்சக்கணக்கான மாளிகைகளை தாங்கும் கோள்களை படைக்க முடியும் என்றால், கர்தம முனிவரை போன்ற ஒரு முழு யோகி வானில் ஒரு மாளிகையை எளிதாக உருவாக்க முடியும். இந்த மாளிகை சர்வ காம துகம், ஒருவர் எதை விரும்பினாலும் அதை அளிக்கும் மாளிகை என்று வர்ணிக்கப்படுகிறது. அது அணிமணிகள் நிறைந்தது. தூண்களும் கூட முத்துகளாலும் மதிப்புள்ள கற்களாலும் ஆனவை. இந்த மதிப்புள்ள அணிகளும் கற்களும் அழிய தகுந்தவை அல்ல, ஆனால் என்றும் நிலைத்த அதிகரிக்கும் செல்வ வளம் பெற்றது. நாம் சில சமயம் பூமியின் மேற்பரப்பிலும் இவ்வாறு அலங்கரிக்கப்பட்ட மாளிகைகளை குறித்து கேள்விப்படுகிறோம். பகவான் கிருஷ்ணரால் அவரது 16,108 மனைவிகளுக்காக நிர்மாணிக்கப்பட்ட மாளிகைகள் நகைகளால் ஒப்பனை செய்யப்பட்டதால் இரவு நேரத்தில் விளக்கின் ஒளிக்கு அங்கு அவசியம் இல்லாயிருந்தது. சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வ காமதுகம் திவ்யம் சர்வரத்ன சமன்விதம் சர்வர்த்தி உபசயோ தர்க்கம் மணி சம்பைருபஸ்கிருதம். சர்வ எல்லா காம ஆசைகள், துகம் விளைவு, திவ்யம் அற்புதமான, சர்வரத்ன எல்லாவித நகைகள், சமன்விதம் ஒப்பனை செய்யப்பட்டு, சர்வ எல்லாம், ரத்ரி செல்வம், உபசய அதிகரித்து, உதர்க்கம் படிப்படியாக, மணி மதிப்புமிக்க கற்களின், ஸ்தம்பை தூண்களுடன், உபகிருதம் அலங்கரிக்கப்பட்டது. இப்ப அந்த ஆகாய விமத்து இருக்கக்கூடிய அந்த மாளிகையினுடைய அதாவது அது எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல
என்னென்ன இருக்கின்றது என்பதை இந்த இடத்துல அழகாக வெளிப்படுத்துகிறார்கள். ஒரு அற்புதமான அமைப்பு, எல்லா விதமான அணிகளால் ஒப்பனை செய்யப்பட்டு மிக மிக மதிப்புமிக்க கற்களால் ஆகிய தூண்களுடன் அலங்கரிக்கப்பட்டு ஒருவர் விரும்பும் பொருளை எல்லா தரத்தக்கதாய் விளங்கியது. வீட்டிற்கு தேவையான பொருட்களுடன் வீட்டுக்கு தேவையான பொருட்களும் காலப்போக்கில் அதிகரிக்கும் செல்வத்தாலும் வளத்தாலும் அம்மாளிகை நிறைந்திருந்தது என்று சொல்லப்படும். அந்த மாளிகையினுடைய அமைப்பை பற்றி ரொம்ப அற்புதமான வர்ணனை இந்த இடத்துல. சோ அது அந்த தூண்கள் இருக்கு இல்லையே, எதனாலெல்லாம் ஆனது அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஸ்லோகத்துல நாம் பாக்குறோம். கர்த முனிவர் வானில் அமைக்கப்பட்ட மாளிகை வான மாளிகை என்று அழைக்கப்படலாம் இல்லையா. ஆனால் அவருடைய அறிவார்ந்த ஆற்றலால், இன்டெலிஜென்ஸ் இல்லையா, அவர் நல்ல ஞானத்தை பெற்றவர். கர்த முனிவர் உண்மையில் வானில் ஒரு பெரிய மாளிகையை கட்டினார். நம்முடைய வலு குறைந்த கற்பனைக்கு அதாவது ரியாலிட்டி பிரகாரம் பார்க்கும்பொழுது எப்படி மாளிகை கட்ட முடியும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். உண்மையிலே அந்த யோக சித்திகளை பெற்றவர்களால் செய்ய முடியும். அதை நாம கண்டிப்பா உணர வேண்டும். சோ பரமபுருஷன் பகவான் பல்வேறு கோள்களை வானில் லட்சக்கணக்கான மாளிகைகளை தாங்கும் கோள்களை படைக்க முடியும். அதை விட இன்னும் ஜாஸ்தியா படைக்கக்கூடிய சக்தி, தவ வலிமை என்பது கர்த முனிவரிடத்துல இருந்தது. ஆனாலும் படைக்க முடியும் என்றால் கர்த முனிவர் போன்ற ஒரு முழு யோகி வானில் ஒரு மாளிகை எளிதாக உருவாக்க முடியும். இந்த மாளிகை தான் சர்வகாம துக்கம், ஒருவர் எதை வேண்டும் என்றாலும் அதை அளிக்கும் மாளிகை அப்படின்னா அந்த இடத்துல தேவகுதி என்ன கேட்டாங்க, எனக்கு குழந்தை வேண்டும். அந்த இடத்துக்கு போனா அவங்க கேட்ட வரமா இருக்கக்கூடிய பிள்ளை வரத்தை பெறுவதற்கு அந்த மாளிகை ஸ்தலம் என்பது உதவுகின்றது. அதுதான் இந்த இடத்துல வர்ணிக்கப்பட்டிருக்கு. அது அணிமணிகளின் நிறைந்தது. அந்த தூண்கள் எல்லாமே அலங்காரமாக ரத்தினங்களாலும் மணிகளாலும் சூழப்பட்டிருக்கு, அலங்கரிக்கப்பட்டிருக்கு. தூண்கள் கூட முத்துக்களால் மதிப்புயர்ந்த கற்களாலும் ஆனவை என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மதிப்புள்ள அணிகலன்களும் கற்களும் அழிய தகுந்தவை அல்ல. அது எல்லாமே நித்தியமானதுதான். ஆனால் என்றும் நிலைத்து அதிகரிக்கும் செல்வ வளத்தை பெற்றது. செல்வ வளத்தை இதெல்லாமே பாசிட்டிவா இருக்குது. அதனாலதான் நம்ம திருமணம் ஆனா கூட அந்த அலங்காரங்கள் எல்லாம் செய்யறோம் இல்லையா. சோபனத்திற்கு அலங்காரங்கள் எல்லாம் செய்யறோம். ஏன் செய்யறோம்னா அது எல்லாமே ஒரு நல்ல ஒரு மன சூழலை கொடுக்கும் ஆணும் பெண்ணுக்கும். அதனால பிறக்கக்கூடிய அந்த குழந்தையும் ஒரு நல்ல குழந்தை ஈன்றெடுப்பதற்கு அது உதவுகின்றது. அதனால்தான் இந்த அலங்காரங்கள் எல்லாமே. சில சமயம் பூமியின் மேற்பரப்பிலும் இவ்வாறு அலங்கரிக்கப்பட்ட மாளிகைகள் குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம். பகவான் கிருஷ்ணரால் அவருடைய 16,108 மனைவிமார்களுக்கு அதே மாதிரி 16,108 அதாவது மாட மாளிகைகள் அமைத்து கொடுத்தார். ஒவ்வொரு ராணியுமே ஒவ்வொரு மாளிகையில இருக்கக்கூடியதுதான். நிர்ணயிப்பட்ட மாளிகைகள் நகைகளால் அலங்காரிகம் இல்லையா. தூண்கள் எல்லாமே முத்துக்கள் இந்த மாதிரி இதுல அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இரவு நேரத்துல விளக்கு வெளிச்சமே தேவையற்ற நிலை. ஏன்னா அந்த கற்கள்ல இருந்து எழக்கூடிய அந்த லைட் இல்லையா, அதாவது ஒளியே போதுமானதாக இருந்தது என்று இந்த பதத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ள முடிகிறது. 14, 15 புஷ்ப மாதாஜி வாசிங்க. திவ்யோ பக ரணோ கரணோ வேதம் சர்வகால சுஹாவகம் பட்டிகாபிஹி பதாகாபிர் விசித்ரா பிரலங்க கிருதம் சர்காபிர் மால்யபிர் மஞ்சுஹு சிஞ்சஷ்டாங்கரிவி சுகூல சௌம கௌஷேரை நானாவஸ்திரைர் விராஜிதம். हरे कृष्ण माता जी। हरे कृष्ण हरे कृष्ण। दिव्योपकरणो भेदं सर्वकाल सुखावहं पट्टिकापि पताकापिर् विचित्रा प्रलङ्कृतं स्रग्भिर्विचित्रमाल्यापिर् मञ्जूषिञ्जत्सडङ्ग्रिभिः सुहूल कौशेयर नानावस्त्रैर्विराजितं
திவ்ய அற்புதமான உபகரண பரிவாரத்துடன் உபேதம் நிறைந்து இருந்தது. சர்வகால எல்லா பருவங்களிலும் சுகாவகம் மகிழ்ச்சியை கொண்டு வருதல், பட்டி காவிகி தோரணங்களுடன், பதாகாபி கொடிகளுடன், விசித்திராபி பலவித வர்ணங்கள் துணிகளுடன், அலங்கிருதம் அலங்கரிக்கப்பட்டு, சக்வி மலர் மாலைகளுடன், விசித்திர மால்யாபிகி வனப்புடைய மலர்களுடன், மஞ்சு இனிமே, சிஞ்சத் முனகுகிற, சட் அங்கிரிபி தேனீக்களுடன், துபூல நல்ல துணி, சௌஷம் நாரால் செய்யப்பட்ட துணி, கௌசேயை பட்டு துணியின், நானா பலவித வஸ்திரைகி திரைச்சீலைகளுடன், விராஜிதம் அழகுபடுத்தப்பட்டது. மொழிபெயர்ப்பு. அந்த மாளிகை தேவையான எல்லா பொருட்களாலும் நிறைந்து இருந்தது. எல்லா பருவங்களிலும் இனிமையுடன் விளங்கியது. அது கொடிகள், தோரணங்கள், பல்வேறு வண்ணங்கள் நிரம்பிய கலைநயம் மிக்க வேலைப்பாடுகளால் எல்லா பக்கங்களிலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அது மேலும் இனிமையாக பாடும் தேனீக்களை கவரும் அழகிய மலர் மாலைகளுடனும், நார், பட்டு மற்றும் பிற வகை துணிகளாலும் அழகு செய்யப்பட்டிருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த அலங்காரம் இல்லையா, இப்போ வந்து 13வது ஸ்லோகத்துல நாம் என்ன படிச்சோம்? நம்ம அந்த மாளிகை வந்து கற்களால் இல்லையா, அதாவது என்ன கற்கள், ஆக்சுவலி ரத்தின கற்கள் எல்லாமே, இந்த முத்துக்கள், பவழம், இந்த மாதிரியான இது எல்லாமே, அந்த தூண்கள் எல்லாமே அலங்காரம் பண்ணதா பார்த்தோம். சோ அந்த மாதிரி ஒரு அலங்காரம் இருக்கும் பொழுது அதனால என்ன நன்மைன்னா, நம்ம எதை நினைக்கிறோமோ அதை வந்து கண்டிப்பா அடைய முடியும். ஒரு நல்ல குழந்தை பெறணும்னு நினைச்சுட்டு நம்ம வந்து அந்த அந்த இடத்துல வந்து புணருதல் என்பது ஏற்பட்டால் கண்டிப்பாக நல்லது, ஒரு நம்ம நினைக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சோ அந்த மாட மாளிகைகள் அலங்காரம் இருந்தது எதற்குன்னா, இந்த மாதிரி குழந்தை வரம் வந்து பெறும்போது நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கக்கூடிய குழந்தை வந்து பெறுவதற்கு அது உதவுகிறது. சோ இது வந்து ஃபர்ஸ்ட் 13th ஸ்லோகம். 14th ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? இந்த இடத்துல பட்டு ஆலயம் இல்லையா, கலர் கலரா வந்து பாத்தீங்கன்னா அலங்கார பொருட்கள். ஸோ நம்ம ஆர்டிஸ்டிக் வேயா இருக்கிறது இல்லையா. ஸோ ஆர்டிஸ்டிக் டெக்கரேஷன்ஸ் இல்லையா, அதாவது கலையால வந்து நாம அலங்காரங்கள் எல்லாம் செய்து வைக்கிறது. அதனால என்ன இருக்குனாக்கா, செல்வ வளத்தை வந்து பெருக்கும் என்று சொல்லப்பட்டது. இது பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல இன்னும் படிப்போம் நம்ம. ஆனாலும் இப்ப மேப்பிங் பண்ணி உங்களுக்கு இங்க சொல்றேன். ஆர்டிஸ்டிக் டெக்கரேஷன்ஸ் வந்து will increase wealth. ஓகே, ஸோ அதாவது செல்வ வளத்தை வந்து பெருக்கும். அதனால இதெல்லாம் ரொம்ப முக்கியம். திவ்யோ பகரணோ பேதம் சர்வகால சுஹாவகம் பட்டிகாபிஹ பதாகாபி விசித்ராபிலங்கிருதம் சரக் விசித்திர மால்யபீர் மஞ்சு சிஞ்சக்ஷாங்கிரிபிஹி சுகூல சௌம கௌஷேயை நானாவஸ்திரை விராஜிதம். திவ்யா அற்புதமான உபகரணம் பரிவாரத்துடன் உபேதம் நிறைந்திருந்தது. சர்வகால எல்லா பருவங்களிலும் சுகாவகம் மகிழ்ச்சியை கொண்டு வருதல், பட்டிகாபி தோரணங்களுடன், பதாகி கொடிகளுடன், விசித்ராபி பலவித வண்ணங்கள் துணிகளுடன், அலங்கிருத்தம் அலங்கரிக்கப்பட்டு, சர்கபிகி மலர் மாலைகளுடன், விசித்திர மால்யபி வனப்புடைய மலர்களுடன், மஞ்சு இனிமையாக, சிஞ்சத் முனுகுரக, ஷட் அங்கிரிபிகி தேனிகளுடன், சுகுல நல்ல துணி, ஷௌம நாரால் செய்யப்பட்ட துணி, அதாவது ஜூட் அந்த மாதிரி இதுலயும் கூட மெட்டீரியல் இருக்கு இல்லையா. பேம்புலயும் வந்து துணி உண்டு. ஸோ இப்ப எல்லாமே பேம்பு டவல்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கு. நீங்க ராம்ராஜ் போய் பாத்தீங்கன்னா கூட பேம்பு டவல்ஸ் ரொம்ப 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 சாஃப்டா, அந்த மெட்டீரியலே ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதனால எப்படி அதெல்லாம் செய்யறாங்க, நார்ல இருந்து எடுத்துதான் எடுக்கிறது அது. ஸோ நாரால் செய்யப்பட்ட துணி என்பது அதுதான். இப்போ வந்து காட்டன்ல இருந்து எடுக்கிறது வந்து வேற, அது நார் கிடையாது இல்லையா. ஆனா பேம்பு, அதுக்கப்புறம் வந்து ஜூட், இதுல இருந்து எடுக்கிறது எல்லாமே நார் தான். ஸோ கௌஷேய பட்டு துணிகள், மேலும் பட்டு சில்க் இல்லையா. ஸோ துணியின் நானா பட்டு கூட பட்டு நூல்ல இருந்து தான் எடுக்கிறது இல்லையா. அந்த நூல் வந்து அந்த பட்டு பூச்சினுடைய இதுல இருந்துதான் வர்றதே. வஸ்தரை திரைச்சீலைகளுடன் விராஜிதம் அழகுபடுத்தப்பட்டது.
அந்த மாளிகை தேவையான எல்லா பொருட்களாலும் நிறைந்தது. இது இல்லைன்ட்டு கிடையாது, எல்லாமே இருந்தது. எல்லா பருவங்களிலுமே இனிமையுடன் விளங்கியது. நமக்கு வெயில் காலம் வந்தா வெப்பம், குளிர்காலம் வந்தா குளிர் இல்லையா, மழை காலம் வந்தா வெளியில போக முடியல, அப்படிப்பட்ட ஒரு நிலையெல்லாம் கிடையாது. எந்த காலகட்டத்திலுமே அது நல்ல இனிமையுடன் விளங்கியது. அங்க கொடிகள், தோரணங்கள், பல்வேறு வண்ணங்கள் நிரம்பிய கலை நயம் மிக்க வேலைப்பாடுகளால் எல்லா பக்கங்களிலுமே அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஸோ அந்த வான மாளிகையில இந்த மாதிரியான சூழல் இருந்ததை இந்த பதத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மேலும் இனிமையாக பாடும் தேனீக்களை கவரும் அழகிய மலர்கள். ஏன் அப்படின்னா அழகிய மலர்களை கொண்டிருந்தது. தேனீக்களும் அதுல இருந்து தேனை பருகக்கூடிய அளவுக்கு அந்த மலர்கள் அழகுடனும் இருந்தது. நார், பட்டு மற்றும் பிற வகை துணிகளாலும் அழகு செய்யப்பட்டிருந்தது. சோ அலங்காரத்தை பற்றி சொல்றாங்க இந்த இடத்துல. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம். சோ இப்ப அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள் 21வது ஸ்லோகம் வரைக்குமே ஒரு அலங்காரம். இப்போ ஃபர்ஸ்ட் நாம என்ன பார்த்தோம்? முதல்ல பார்த்தது நகைகளால் அலங்கரிக்கப்பட்ட தூண்கள். அதனால என்னன்னாக்கா நமக்கு என்ன வேண்டுமோ அந்த மரம் அந்த இடத்துல கிடைக்கும். அப்படின்னா நாம் என்ன ஆசை கொள்கின்றோமோ அதை அடைய முடியும். ரெண்டாவது அழகான வண்ண மலர்களாலையும் இல்லையா, சோ கலைநயத்தோடு கலந்த அந்த அலங்காரங்கள் எல்லாமே நமக்கு எதை கொடுக்கும்? நம்முடைய செல்வ வளத்தை அபிவிருத்தி. ஸோ இது 2. ஓகே, இது 2 மட்டும் தான் நம்ம பண்ணியிருக்கோம். மீண்டும் நாளைக்கு எழுதி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிச்சம் நாளைக்கு பார்க்கலாம். வாஞ்ச கல்பதா ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாஞ்ச கல்பதா துளசி கல்யாணம் காமிக்கிட்டுங்களா மாதாஜி? கண்டிப்பா கண்டிப்பா மாதாஜி. இருங்க ஒரு முறை உங்களை நானு ஸ்பாட்லைட் பண்றேன். ஒரு நிமிஷம் ஹோஸ்ட் பண்ணி தான் பண்ணணும். ஆட் ஸ்பாட்லைட். எஸ், காட்டுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா இருக்கு மாதாஜி, அழகா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விநாயகர் மாதாஜி, பெஸ்ட் விநாயகர் பூஜை சாலக்கிராமம் மாதாஜி. தெரியுதுங்களா மாதாஜி? ஆமா ஆமா, இன்னும் கொஞ்சம் சாலக்கிராமம். கரெக்ட், சாலக்கிராமம். இது மாங்கல்யம் வச்சிருக்காங்க மாதாஜி. இன்னும் கல்யாணம் 9 மணிக்கு தான் பண்ணலான்னு இருக்கிறாங்க மாதாஜி. ஓகே. அப்புறம் துளசி செடி, நெல்லிக்காய் செடி வச்சிருக்கீங்க. நெல்லிக்காய் வச்சிருக்காங்க சாமி. அந்த சாரியும் உடுத்திருக்கீங்க இல்லையா? மாதாஜி. கிரேட். தேங்காய் பழம். ஓகே. இன்னும் தீபம் ஆராத இதெல்லாம் முடியல. சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணிருக்காங்க மாதாஜி. கிரேட் கிரேட். அப்புறம் சுமங்கலிகளுக்கு வளையல் இதெல்லாம் வச்சிருக்காங்க மாதாஜி. கிரேட் மாதாஜி. கிரேட் கிரேட். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி துளசி ஆர்த்தி பண்ணும்போது காமிக்கலாங்களா மாதாஜி? இப்ப நீங்க பண்ணுங்க, இப்ப பண்ணுங்க. அது அவங்க அப்படியே இருக்கட்டும். நீங்க அப்படியே பண்ணுங்க. நான் ஒன்லி லைவ் மட்டும்தான். லைவ் கூட போகட்டும். கிருஷ்ணா பிரபு, நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன். நீங்க அது துளசி ஆரத்தி முடிச்சிட்டு நீங்க முடிச்சிட்டு நீங்க எண்ட் பண்ணுங்க. ஓகே. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் துளசி ஆரத்தி பாடுங்க. எல்லாரும் துளசி ஆரத்தி பாடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ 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 தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அமிர்த மாதாஜியோட பூஜை ரூம் அழகா இருக்கும். அழகா இருக்கு. இது கூட இல்ல, ரொம்ப அழகா இருக்கும் பூஜை ரூம் எல்லாம். அவங்களுக்கு நான் போயிருந்தேன் நானு. ஓம் விருந்தாயை துளசி தேவியாயை பிரியாயை கேசவஸ்ய ச கிருஷ்ண பக்தி பிரதே தேவி சத்யவத்யை நமோ நமः. ஓம் விருந்தாயை துளசி தேவியாயை பிரியாயை கேசவஸ்ய ச கிருஷ்ண பக்தி பிரதே தேவி சத்யவத்யை நமோ நமः. ஓம் விருந்தாயை துளசி தேவியாயை பிரியாயை கேசவஸ்ய ச கிருஷ்ண பக்தி பிரதே தேவி சத்யவத்யை நமோ நமः. நமோ நமः. துளசி கிருஷ்ணா பிரேயசி நமோ நமः. ராதா கிருஷ்ணா சேவா பிரபு ராதா கிருஷ்ணா சேவா பிரபு அபிலாஷி
तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। हरे कृष्णा। जे तो मारा चरणालोय तारा वांछा पूर्णा होय कृपा कोरी कोरो तारे वृंदावन पासी जे तो मारा शरणालोय तारा वांछा पूर्णा होय कृपा कोरी कोरो तारे वृंदावन पासी नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी नमः तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः। हरे कृष्णा। मोराय अभिलाष विलास कुंजे दियो वास नायन हेरिबो सदा जुगल रूप राशि मोराय अभिलाष लास कुंजे दियो वास नायन हेरिबो सदा जुगल रूप राशि नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी। हरे कृष्ण माता जी। ये निवेदन तारो सगिरनु गदा कोरो ये निवेदन तारो सगिरनु गदा कोरो सेवाधिकार दिए कोरो निज दासी सेवाधिकार दिए कोरो निज दासी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। हरे दीन कृष्ण दासे कोई हे न मोर हो राधा गोविंद प्रेमी सदा दीन भाषी दीन कृष्ण दासे कोई हे न मोर हो राधा गोविंद प्रेमी सदा दीन भाषी नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी राधा कृष्ण सेवा पापो ये अभिलाषी नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः यानि यानि कानि च पापानि ब्रह्म हत्यकानि स तानि तानि प्रणश्यन्ति प्रणश्यन्ति प्रदीक्षन् पदे पदे यानि कानि च पापानि ब्रह्म हत्यकानि स तानि तानि प्रणश्यन्ति प्रदीक्षन् पदे पदे यानि कानि च पापानि ब्रह्म हत्यकानि स तानि तानि प्रणश्यन्ति प्रदीक्षन् पदे पदे नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः राधा कृष्ण सेवा पावो अभिलाषी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः वृंदाये तुलसी देव्याये प्रियाये केशवस्तश विष्णु भक्ति हृदय देवी सत्यवते नमो नमः वृंदाये तुलसी देव्याये प्रियाये केशवस्तश विष्णु भक्ति हृदय देवी सत्यवते नमो नमः वृंदाये तुलसी देव्याये प्रियाये केशवस्तश विष्णु भक्ति हृदय देवी सत्यवते नमो नमः। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 हरे